ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேன்லாம் 230 வோல்ட்டில் ஒர்க் ஆகிற ஃபேனு. பட் இதுக்கு வெயில் காலத்தில் எல்லோரும் உங்கள் வீடை சுற்றி ஏசி போடுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ வோல்டேஜ் வரும். 230 வோல்ட்டுக்கு பதிலாக உங்களுக்கு 210 இல்லை 200 தான் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு 20லேருந்து 30 வோல்ட் மிஸ் ஆகும். ஸோ இந்த ஃபேன் உங்களுக்கு ஸ்லோவாக சுற்றும் நைட்டில். இதை நீங்கள் சரி பண்ணுறதுக்கு ஒரே வழி தான் இருக்குது. அதுக்கு நம்ம வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா, இந்த ஒரு ஏசி ஸ்டெபிளைசர். இது பார்த்திங்கன்னா 1000 ரூபாலேருந்து 1500 கிடைக்கும். இது உங்களுக்கு 210 வோல்ட் வந்தாலும் 200 வந்தாலும் பூஸ்ட் பண்ணி 230 தான் உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஏசி ஸ்டெபிளைசரோட அவுட்புட் கரண்ட் இங்கே தான் வரும். நம்ம அந்த ஜங்ஷன் பாக்ஸோடைய பாயிண்ட் எடுத்து கரெக்டாக இதில் ஜாயின் பண்ணிட்டோன்னா இந்த ஸ்டெபிளைசர்லேருந்து வர 230 வோல்ட் நம்ம கரெக்டாக அந்த பாக்ஸ் வந்துடும். நம்ம 2-3 ஃபேன் கனெக்ட் பண்ணி நைட்டில் நிம்மதியாக நல்லா காத்தோட்டமாக தூங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க சொன்ன மாதிரி பண்ணி நல்லா காட்டுவாங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்